வெல்கம் டு ஸ்டார் ஃபேண்ட். டுடே மாவு எதுவும் அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக தட்டு வடை எப்படி மொறுமொறுன்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கடாயில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் ஓகே, வீட்டில் ரெடி பண்ண மாவுனாலும் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உளுந்து எடுத்துட்டு பொன்னிறமாக நல்லா வறுத்துட்டு மிக்சியில் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. சளிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மாவு ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, கலரும் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை மாவுக்கு பதிலாக நீங்கள் கடல மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டரோட மாவை இந்த மாதிரி நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை மாவும் பட்டரும் ஆட் பண்ணுறதுனால தட்டு வடை பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கடுக்கு இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரம் நல்லா முறுமுறுப்பாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. ஒரேடியாக தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. பாருங்கள், மாவு நல்லா உருண்டு வருது. தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா முறுக்கு மாவு பதத்திலே தான் இருக்கணும். உங்களுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா தட்டு வடை உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மாவு ஆட்டி பண்ணுறதை விட இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக மாவு எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப குயிக்காகவே பண்ணிடலாம். பாருங்கள், மாவு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பட்டர் ஷீட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிடும்போது கடுக்குன்னு இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு இப்போ தட்டு வடையை உள்ளே ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு போடாதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. அப்போ தான் நல்லா தட்டு வடை வெந்து வரும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. தட்டு வடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப உரியாது. இந்த மாதிரி எண்ணெய் சவுண்டு கம்மியானதோ தட்டு வடை நல்லா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், வீட்லேயே ரெடி பண்ண தட்டு வடை எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தட்டு வடை செஞ்சு நீங்கள் 1 மந்த்து கூட ஸ்டோர் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். மொறுமொறுன்னு ஒரு ஸ்நாக் தட்டு வடை ரெடி. தட்டு வடை எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் டு ஸ்டார் ஃபேண்ட்.